வணக்கம். ஜேசி சென்டருக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். தெரியத்தான் தெரியாத விடயங்கள் தெரிய வரும். மேற்கு ஆப்பிரிக்க நாடான காம்பியா என்ற நாட்டிலே இருமல் பாணியை அருந்திய 66 சிறுவர்கள் சிறுநீரக கோளாறின் காரணமாக இறந்திருக்கிறார்கள். இதை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவின் மூலமாக பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் செய்து ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணிக் கொள்ளுங்கள். WHO என்று சொல்லப்படும் உலக சுகாதார ஸ்தாபனம் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட 4 மருந்துகளுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இந்த மருந்துகளை உடனடியாக சந்தையில் இருந்து நீக்குமாறும் வலியுறுத்தி இருக்கிறது. அந்த 4 மருந்துகளும் என்னென்ன மருந்துகள் என்று சொல்லி பார்த்தால் புரோமெத்தாசைன் ஓரல் சொல்யூஷன், கோஃபெக்ஸ்மாலின் பேபி காஃப் சிரப், மேகாஃப் பேபி காஃப் சிரப், அதே போல மேக்ரிஃப் என் கோல்ட் சிரப் ஆகிய இந்த 4 மருந்துகளை தான் WHO உடனடியாக சந்தையில் இருந்து நீக்குமாறும் இந்த மருந்துகள் தொடர்பில் அவசர எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கிறது. காரணம், இந்த மருந்துகளினுடைய பாதிப்பின் காரணமாகத்தான் அந்த சிறுவர்கள் 66 பேரும் இறந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி உலக சுகாதார ஸ்தாபனம் அறிக்கைப்படுத்தி இருக்கிறது. இந்த மருந்துகளில் அப்படி என்னதான் இருக்கிறது? 5 வயதுக்கும் குறைவான பிள்ளைகளினுடைய சிறுநீரகத்தை பாதிப்படைய செய்யக்கூடிய வகையிலே இந்த மருந்துகளில் அப்படி என்ன உள்ளடங்கி இருக்கிறது என்று சொல்லி பார்த்தால் எத்திலீன் கிளைகோல் மற்றும் டைஎத்திலீன் கிளைகோல் ஆகியவை அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இந்த மருந்துகளிலே இருக்கிறது என்று சொல்லி WHO தெரிவித்திருக்கிறது. இந்த எத்திலீன் கிளைகோல் மற்றும் டைஎத்திலீன் கிளைகோல் ஆகிய 2 ரசாயனங்களும் வாகனங்களினுடைய உதிரி பாகங்களுக்கு வலுவழுப்பு தன்மையை கொடுக்கும் திரவத்தை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றது என்று அண்மையிலே கண்டறியப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அழகு சாதன பொருட்களை தயாரிப்பதற்கும் இந்த 2 ரசாயனங்களும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 2 ரசாயனங்களையும் மருந்துகளிலே அதிக அளவு சேர்க்கின்ற போது சிறுநீரகம் மற்றும் நரம்பியல் பாதிப்புகளை உண்டாக்குவது மட்டுமல்லாமல் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை இந்த 2 ரசாயனங்களுக்கும் இருக்கிறது என்று அதிர்ச்சிகரமான ஒரு அறிக்கையினை WHO அண்மையிலே வெளியிட்டிருக்கிறது. இந்த மருந்து இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டு வெவ்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. நியூ டெல்லியை தளமாக கொண்ட இந்த நிறுவனத்தினுடைய பெயர் மேட் இன் பார்மசியூட்டிக்கல் லிமிடெட். மேட் இன் பார்மசியூட்டிக்கல் லிமிடெட் என்று சொல்லப்படும் இந்த இந்திய மருந்து தயாரிப்பு நிறுவனமானது இந்தியாவை தாண்டி ஆசியாவின் பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் தங்களுடைய தயாரிப்பு மருந்துகளை ஏற்றுமதி செய்து வருகிறது. குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கும் இந்த நிறுவனம் மருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்து வருகிறது. குறிப்பாக இந்த மருந்துகளை மட்டுமல்ல, அந்த நிறுவனத்தினுடைய ஏனைய மருந்துகளையும் அதை ஏற்றுமதி செய்து வருகிறது. இந்த பிரச்சனை, இந்த சிறுவர்களுடைய இறப்பு சம்பவமானது ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயமாக மாறியதன் பிறகு இந்த மருந்து தயாரிப்பு நிறுவனத்துடன் பேசுவதற்கு, விசாரணைகளை செய்வதற்கும் WHO சார்பிலே ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது என்று சொல்லி WHO நிறுவனத்தினுடைய செயலாளர் நாயகம் டெட்ரோஸ் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் இந்த பிரச்சனைகள் தொடர்பில் மேட் இன் பார்மசியூட்டிக்கல் லிமிடெட் ஆனது இதுவரையில் வாயை திறக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் காம்பியாவின் சுகாதார அமைச்சோ இந்தியாவின் சுகாதார அமைச்சோ உடனடியாக இது தொடர்பில் பதில் உரைப்பதற்கு மறுத்து வருகின்றன. இங்கே சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த மேட் இன் பார்மசியூட்டிக்கல் லிமிடெட் ஏற்றுமதி செய்கின்ற எல்லா நாடுகளிலும் இந்த நிலைமை இனங்காணப்படவில்லை. காம்பியாவில் மட்டும்தான் இந்த நிலைமை இனங்காணப்பட்டிருக்கிறது. அப்படியாக இருந்தால் இந்த மருந்து பொருட்கள் காம்பியாவுக்குள் முறையற்ற விதத்தில் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறது. முறையற்ற விதத்தில் இந்த மருந்துகள் காம்பியாவுக்குள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தால் காம்பியாவினுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியாமல் இது எப்படி சாத்தியப்பட்டிருக்கிறது? இது தொடர்பில் காம்பியாவினுடைய சுகாதார அமைச்சு கருத்துக்களை கூறாமல் மௌனம் காத்து வருவது என்பது எங்கோ ஒரு பெரிய தவறு நடந்திருக்கிறது என்பதற்கு சான்றாக இந்த விடயம் அமைகிறது. ஆனால் இலங்கை மக்களாகிய நாங்கள் ஆறுதல் பட வேண்டிய ஒரு விடயம், இந்த 4 மருந்துகளும் இலங்கையில் இறக்குமதி செய்யப்படவில்லை என இலங்கையினுடைய சுகாதார அமைச்சர் கெய்லிய ரம்புக்வல அண்மையிலே தெரியப்படுத்தி இருக்கின்றார். இந்த விடயம் இலங்கை மக்களுக்கு இந்த மருந்து தொடர்பில் ஒரு மிகப்பெரிய ஆறுதலை ஏற்படுத்தி இருக்கும் ஒரு விடயமாகும். தொடர்ந்தும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.